Hello friends, today what we learn? Phonic sound. What we learn? Phonic sound. A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. நம்ம இப்போ லெட்டர்ஸோட சவுண்ட்ஸை பார்க்கலாமா? A ஓட சவுண்ட் அ. வாட் இஸ் A ஓட சவுண்ட் அ. B ஓட சவுண்ட் ப. C ஓட சவுண்ட் க. D ஓட சவுண்ட் ட. E ஓட சவுண்ட் அ. F ஓட சவுண்ட் G ஓட சவுண்ட் க. H ஓட சவுண்ட் வாட் இஸ் H ஓட சவுண்ட் I ஓட சவுண்ட் E. J ஓட சவுண்ட் ஜெ. K ஓட சவுண்ட் கே. L ஓட சவுண்ட் L. M ஓட சவுண்ட் N ஓட சவுண்ட் O ஓட சவுண்ட் அ. P ஓட சவுண்ட் ப. Q ஓட சவுண்ட் குவ. R ஓட சவுண்ட் ர். S ஓட சவுண்ட் T ஓட சவுண்ட் ட. U ஓட சவுண்ட் அ. V ஓட சவுண்ட் ப. W ஓட சவுண்ட் ப. X ஓட சவுண்ட் இக்ஸ்.